மறைக்கிறானா? தம்பி நீ மறைக்கிறியா? நீ வீட்டுக்கு போ. ஏப்பா இவன் என்னடா அணில் குஞ்சு மாதிரியா இருக்கேன் தான் இப்படி இருக்காடா. தம்பி மறைக்கிறன்றது இது வந்து இன்ஸ்ட்ருமெண்ட். ஏன்னா ஏஆர் ரஹ்மான் கச்சேரியில் வாச்சிட்டு அப்படி நேரம் வந்திருக்கேன், சும்மா கிடையாது. ஒரே ஒரு விஷயம், இந்த 4 பேர் நாடக உலகத்தில் இல்லை என்றால் இவர்கள் யார்? யார்ப்பா? இவர் தான் பக்க மேளங்கள். இந்த 4 பேர் இல்லைன்னா எவ்வளவு பேரான நாடக நடிகரும் வெளியே வர முடியாது. கைதட்டலாம். ஏன் முண்டை அவங்க தட்ட நீ எது தட்டுற? என்ன சரக்கு அண்ணே யானே, என்ன சரக்கு சாப்பிட்ட? ஆஹா சூப்பர் சூப்பர். மாடு சுத்து மாடு. வா வா சிங்கா பேசிங்க. மைக்க போடுப்பா. பலே பலே.